நன்றி, நமஸ்காரம். நான் கம்ம சங்கமம் சம்பத்குமார். அதாவது இன்னைக்கு நாள் ஒக ஒக நிலம் மட்டும் மனம் ஏ வீடியோ வேகொண்டு చేస్తే బుద్ధి கம்ம சங்கமம் ఆద ఇదర్ సంబంధం బుద్ధి పని ఉంటుంది అనిచి వీడియో వేయకుండా వచ్చిన దాని నుంచి మీ దగ్గర మేము మన్ను పడికినాను. ఇంకా మేట తామదం కాదు, ఇంకా మేట వారం అన్ని ఎదురు చూసి ఉండొచ్చు. వీడియో తొడం చేసేదానికైనా అన్ని ముగించి చేసి ఉంటాను. ఇప్పుడు మన కమ్మ సంగమ మహాదేవ మూలంగా ఒక తిట్టాన్ని మన అభిముఖం చేయబోయాము. ఆ తిట్టం ఏమంటే ఇల్లం తోరుం అన్నయ్య రేణుక అంటే ఒక తిట్టం. ఈ తిట్టాల్లో మనం ఏం చేయబోయామంటే మన కమ్మాల ఇంటి కాడ అందరింటి కాడను ఒక రేణుగాదేవి పడం ఇచ్చేదానికైనా ఒక పెద్ద ముయర్చి చేసుకుంటాము. అదావు ఆ పడం ఇచ్చేటప్పుడే ఆ పడంతో ఒక ఫామ్ ఒకటి ఇచ్చేసాము. ఆ ఫామ్లో కులదీపం గుడి, కులదీపం గుడి యాడ్ ఉండాది, ఇంటి పేరు ఏమి, ఆ పూజారెబ్బ పేరు ఏమి, అతని ఫోన్ నెంబర్ అనక మీ ఫోన్ నెంబర్, ఇటు ఒక డేటా బేస్ క్రియేట్ చేసేసి ఆ డేటా బేస్ నుండి ఫోన్ నెంబర్లు అన్నింటినీ మనం ఏం చేసామంటే ఈ కమ్మ సంగమ మాద ఇదళ్ళను కమ్మ సంగమం యూట్యూబ్ ఛానల్లను మనం సబ్స్క్రైబ్ చేసి ఇచ్చేసాము. చేసేస్తే కమ్మ సంగమ మాద ఇదళ్ళు అందరూ చూడొచ్చు, కమ్మ సంగమం యూట్యూబ్ ఛానల్ అందరూ కంటిన్యూ అట్నే చూసుకుని ఉండొచ్చు. ఈ కమ్మ సంగమ మాద ఇదళ్ళు మనం ముఖ్యమైన ఒక సిలబస్ నిండు అతి ముఖ్యమైన ఒక సిలబస్ని మనం మాట్లాడేదానికి తయారుకుంటాము. దాంట్లో ఏమిటంటే మొదల உழைத்தார்கள் உயர்ந்தார்கள் அட்டனே பகுதியில் மன ஜாதியில் இப்படி உண்டே மிக பெத்த தொழிலதிபர்கள் அந்தனே பெத்த ரோகலான இட்ல புட்டினாலும் செப்ப முடிஞ்சது. நெண்ட சாதாரணமான குடும்பங்கள புட்டி நெண்டு பெத்த சாதனை சாதிச்சின வாழ ஒரு கைடன்ஸ் வாழ அறிவுரை மனக்கு காவால அடுத்த தலைமுறைக்கு மன செப்பி இயாரு கதா எட்டு வாழ் சம்பாதிச்சினாரு எட்டு தீனி சாதிச்சினாரு அட்டா ஆ விளக்கம் பசிபிடலுக்கு போய் அடுத்த தலைமுறை பிடலுக்கு போய் சேராலனே దానికోసం వాళ్ళు నేరుడిగా பசிபிடல் கூட மாட்டடே மாதிரிగా ఆ యూట్యూబ్ ఛానల్లో వాళ్ళ పేటి వచ్చి కమ్మ సంగమ మాదైదల్ల వాళ్ళ కట్టురే వచ్చు. దానికి அடுத்து కమ్మ కుల తిలకం అంటనే పేర్ల మన జాతికి ల్యాండ్ మార్క్ ఉంటుంటారు కదా, పెద్ద పెద్ద ఒక గొప్పతనమైన పెద్ద మనుషులు. ఉదాహరణకి ఎన్జి రామసామి నాయుడు, జీడి నాయుడు, జీకే దేవరాజు నాయుడు, అనగా టెక్స్టూల్ బాలసుందర నాయుడు, అనగా తూరు పెతికింటే శివగాసీల ఎస్ఆర్ నాయుడు, ఇట్ట పెద్ద పెద్ద మనుషులతో వాళ్ళకి వరలారు. అది మన బిడ్డలకు కావాలా? మన పారంపర్యంగా మనం ఎట్ట కుటుంబాల నుండి వచ్చినామంటే అనేది తెలిసినేదానికి ఇట్ట పెద్దనాళ్ళ వరలారు మనకు మనం వచ్చి మనకు చెప్పిస్తేదా మన కంబరికం ఎంత ఒక మంచి తరమైన ఒక కుటుంబాలను మనం పుట్టిదిమి అటంటనే ఒక కాన్ఫిడెంట్ మన బిడ్డలకు వచ్చేదానికోసం ఈ నిగల్చి పెట్టుంటాము. దానికి அடுத்தது நம் கோவில் நாம் அறிவோம் அப்படின்ற தலைப்புல மன பேரண்டால் குடி ஏடேட உண்டாயினோ ஆ குடி வரலாறு ஏமி, ஆ குடி பேரண்டால் பேரு ஏமி, ஆ குடில ஏன் நடிசை எட்ட வாழ் பேரண்டால் அய்யி மனக்கு தோவ சோப்பிச்சுக்கி உண்டாரு அப்படின்றனே ஒரு பகுதி நம் கோவில் நாம் அறிவோம். அடுத்தது மனம் வச்சு என்னோ கோரிக்கைகள் கோசரம் மன மன பேரண்டால் தகிர ரேணுகா தகிர வேண்டுதல் விட்டுட்டோமோ, பிட்ட பெண்ணி லைட் அய்கி உண்டாதியோ, லேது மன பின்னாடிக்கு சதுமுகோ, బిడలు లేని కుటుంబకో, ఏదో విధాలు మనం అమ్మ దగ్గర మనం వేండుదలు పెట్టుంటాము. ఆ వేండుదలు మంచి విధంగా రేణుకాదేవి మన పేరంటారు మనకు నెరవేర్చుంటారు. దానికిదైనా మనము ఎందుకోసం వేండుదేమో ఆ మన అది మన అక్కడ చేసుంటాము, గుడి కట్టించుంటాము, ఒక పొంగల్ పెట్టుంటాము, ఏదో తిప్పి మనం చేసి స్వామికి మనం వడిపాటు చేసుంటాము. అది ఏ కోరిక మీరు స్వామి దగ్గర పెట్టి అది సక్సెస్ అయ్యా అటంటనే ఒక అనుభవం ఉంటాయి కదా, ఆ అనుభవాన్ని మన కమ్మ సంగమం యూట్యూబ్ ఛానల్లో మనం పెట్టేదానికి తయారుకుంటాము. కమ్మ సంగమం మాదైదల్లా మనం దాన్ని బబ్లిష్ చేసేదానికి తయారుకుంటాము. ఇది ఎందుకోసం ఇది చేయాలంటే ఆన్మీక అడిపడేలా దా ఇంకా కమ్మాలన్నీ ఒట్టుకు చేరాలా. సంఘం అరసియల్ అటంటనేది కొద్దిగా తామదందా. ఇప్పుడు ఒక్కొక్క సంఘం ఒక్కొక్కదా ఉండాలంటే వాళ్ళు ఆ ఎడవులో ఆ ఊర్లో ఆ ఎడవు వాళ్ళు చేసుకుంటారనేది సంతోషమైన విషయందా? అయితే మొత్తం కమ్మ సమూహము ఒక సింగిల్ రూఫ్లోకి రావాలంటే ఒక పెద్ద మీడియా కావాలి. ఆ మీడియా కమ్మ సంగమం, కమ్మ సంగమం వాట్సాప్ గ్రూప్. దీంట్లో మనం వచ్చేస్తేదా మన జాతిలో ఏడ ఏం నడిచి అంటేనే తగవలు అందరికీనే తెలుసు. ఉళ్ళూర్లోనే ఉంటాం, దగ్గర ఊళ్ళో ఉంటాం, వాళ్ళు ఏం చేసుకుంటారంటే మనకు తెలియదు. వాళ్ళని మనం గుర్తు తెలవకుండా పోయి ఉంటుంది. ఇంకా మాట అటువంటి పరివర్తన లేదు. కమ్మాళ్ళు అందరినీ ఒక కుటుంబంగా నాడు ముడవదు పరవి ఉండారు అంటేనే ఒక ఎన్నం వచ్చే మార్గం మనం చేయాలంటే పెద్ద నెట్వర్క్ కావాలా, పెద్ద డేటా బేస్ కావాలా. ఆ అడిపడల ఇది ఒక తిట్టం. అడుతుంది వ్యాపార రీతికి మనం అన్ని ఒట్టుకు చేరాలన్నట్టు నోకం కూడా మనం గమనించాల్సిన విషయంతా. ఏంటంటే ఒక మళిగంగిటి పెట్టుంటాము. ఆ మళిగంగిట్ల ఒక గ్రామాల్లో, ఒక ఊళ్ళో, ఒక నగరాల్లో
இத்தனை முக்கிய மளிகை அங்கி போயிட்டு ஆளுண்டே உங்க 300-500 குடும்பம் ஆ மளிகை சாமானம் பூரா வாழ்ந்தைன்னு தீசேன போடு மணாளுக்கு வருமானம் ஜாஸ்தி வச்சு வாழ்ந்து மன சமூக அணுகி திருப்பி எதனா உன் மஞ்சி காரியானிக்கு உதவி செய்யறதானிக்கு தயாரு உண்டு. அதாவது மன பொருளாதாரம் மன திகர்னே உண்டேதானிக்கு மனம் ஏன் செய்யறன்னட்டே மன வியாபார விஷயாலன்னு மனலோகனே பரிமாறி போவாங்க. ஒரு சிவில் கான்ட்ராக்டர் உண்டு மன இல்லு கட்டி ஏதாவது ஐடியா உண்டே ஆ இல்லு கட்டி ஆர்டர்னு வாழ்ந்தைகிர்னே ஏச்சு. ஏதனா ஃபேப்ரிகேஷன் ஒர்க்ஸ் ஏதனா உண்டே வாழ்ந்தைகிர்னே மனம் ஆர்டர் ஏச்சு. ஒரு மளிகங்கடி மணாளங்கடி மனம் செய்யச்சு. ஒரு பைட்டூர் போய் குடி கோபுரானி போய் அவன் கம்மால லாட்ஜ் என்னோ உண்டாது ஆ லாட்ஜில் போய் மன தங்கச்சு ஏ பயமும் லேக்குண்டா பைட்டூர் போய் லாட்ஜில் தங்க இதுனா அந்த பாதுகாப்பையும் விஷயம் இப்படி மனக்கு தெரவல. அது ஸ்ரீரங்கம்ல கானி மதுரில் கானி ராமேஸ்வரம்ல கானி சென்னை கானி அட கம்மால லாட்ஜ் நின்றா உண்டாது ரெசிடென்டல்ஸ் நின்ற பிரதானம் போய்க்கு உண்டாது. மன லாட்ஜில் மனம் போய் தங்கினப்படு ஈ கேமரா பெட்டேஸ்ட் வேற எதுதோ நடிச்சுக்கிட்டா கதா தாண்ட்லேயும் இல்லக்கூடாது மன இட்ல மனம் தங்கேமோ அட்டே ஒரு பயம் லேன ஒரு ஃப்ரீடம்ங்க மனம் போய் தங்கிக்கிண்டேதானிக்கு மன லாட்ஜ் உண்டே மன லாட்ஜ் ஓனர்ல மனக்கு உதவி செய்ய மாதிரி உண்டு ஏன் தப்பு நடந்துட்டே தைரியத்தோடு மனம் உண்டாச்சு. அடுத்தது ஈ கம்ம சங்கமம் மாத இதழ டேட்டா பேஸ் கிரியேட் சேசி யூடியூப் சேனல் மனம் பெத்தது வச்சுனாக்கானாக்க தீன் அட்டனே மனம் ஏன் செய்யமட்டே கம்மவார் கல்ச்சுரல் அகாடமி அட்டன்டே அமைப்புக்கு தீங்க மன கன்வெர்ட் செய்ய போயாம. ஈ கம்மவார் கல்ச்சுரல் அகாடமித்தோட நோக்கம் ஏமேட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் இட்டா 24 வகையான அகில இந்திய தேர்வுகள் உண்டாதி தீண்டில் மன விடல் அதிகாரானிக்கு ராவா சதிமை பைக்கிறாவாரா. அனக குரூப் 1 மொத்தம் ஏன் செய்யலனாட்டே சமச்சரம் 5 விடல் அண்ணாலும் ஐஏஎஸ் ராயாரா ஐஎஃப்எஸ் ஐசிஎஸ் என்னோ பரிச்சலன்னி மன அதிகாரத்துடன் கூடிய அந்தஸ்துக்கு ராவாரா. நேண்டு எட்டு உண்டாது நினைக்க ஒரு அரசியல் சூழ்நிலை என்ன வேலை வாய்ப்புன்னு சொல்லச்சு மனக்கு வேலை வாய்ப்பில் மனக்கு என்ன பெர்சன்டேஜ் உண்டாது நின்ற ஜஸ்ட் ஃபியூ பெர்சன்டேஜ் நின்ற தக்கவையின பெர்சன்டேஜ் தான் உண்டாது. தாண்ட்லான வேற என்னோ உப சப் டிவிஷன்ஸ் நின்றா உண்டேது அனுச்சு கம்மிரிகானிக்கிட்டு அயின ஒரு வேலை வாய்ப்போ லேது சதிமேதானிக்கு அயின ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அனேது லேதுன்ட்டுனே செப்பச்சு. ஆ எழுவுக்கு மன அரசாங்கத்து கவர்மெண்ட்ல மன மனம் புறக்கணிச்சாரு ஒதுக்கி போட்டாரு. உங்களுக்கு என்னப்பா நீங்க நாய்க்கு மாறி என்ன வேடாமல் பண்ணுவீங்க உங்களுக்கு தான் பணக்காரர் அதன்னி செப்பினே உண்டேதானு மனக்கு ஏமையினுட்டு நிஜங்கனே மனது கொப்பத்தனந்தா அயிட்டு எக்கனாமிக் லெவலில் மன நிட்டாக்க கிந்ததா உண்டாமோ. ஈ நிலமனு மாறவாலன்ட்டே மன விடலு ஏதோ சதிமித்துமே ஏதோ உத்தியோகானிக்கு வச்சுமே மன குடும்பானி காப்பாடுத்துமேட்டு அனைதி லேக்கொண்டா அந்துருவனே மன ஜாத்தியில டெபுடி தாசில்தார் லுண்டி தாசில்தார் சப் கலெக்டர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அண்ட் சென்ட்ரல் எக்ஸைஸ் சேல்ஸ் டேக்ஸ் கமர்ஷியல் டேக்ஸ் இப்போ அன்னிட்டுலன்னு கீ போஸ்ட்டுக்கு ராவாலன்ட்டே போட்டி தேர்வுகளில் மன அதிகம் கலந்துகினி மன விடலு மஞ்சி பதவிக்கு கக்கனை எழுந்து நின்ற ராவாரா. அரசாங்கம் இச்சே வேலை வாய்ப்பு கோசம் சின்ன சின்ன பதவிக்கையின வேலை வாய்ப்புகள் போய் மன நெனைச்சுக்கிட்டு மனக்கு பிரயோஜனம் லேது. ஏன்னா நேண்டுண்டு அரசியல் சூழ்நிலை மனக்கு சாதகங்கள் லேது அட்டன்டேதான் இருக்காதுன்னு மனக்கு எதிர்க்கு நின்றா உண்டாகிட்டேன் தான் உண்மை. கம்மாளன் தூசி வாண்டு தெப்பேண்டு தெலுங்கர்கள் வாழ வந்தவர்கள் வந்தேரிகள் வாழலாம் ஆளக்கூடாது யார் ஒவ்வொருத்திக்கிற ஏன் செய்யப்பேரு மதுரை காப்பாடுதி மனவுதா 18th செஞ்சுரியில 18th நூற்றாண்டுல மதுரை துறகாண்டு தண்ணி தாக்கிக்கு முன்னாடி கொள்ள தட்டிக்கு முன்னாடி கிருஷ்ணதேவராயருக்கு தகவல் போய் கிருஷ்ணதேவராயர் பெட்டு அம்பின மனசுல மனம் இடக்கொச்சி மதுரை காப்பாடுதிமி மதுரை காப்பாடுதி மட்டும் இல்லக்கொண்டா உத்தரம் தண்ணி துறகாண்டி தண்ணி தரிமேசி அட்டனே தச்சனமாக அதை மனம் செய்ய கொண்டு விடுச்சுட்டே துறகாண்டி உத்தரம் தறிவு கொண்டு உண்டுட்டே அட்டனே மட்டும் வெளியே தச்சனமாக போய் உண்டான்ட்டே மதுரைக்கு அடுத்து உண்டேதேமே காந்திமதியம்மன் கோயில் நெல்லையப்பர் கோவில் ஆ குடியில் கொள்ள தட்டுனேன்ட்டு அளவு கடந்த செல்வம் அண்டி செய்ய போய் உண்டு அட்டனே குத்தி வல்ல இங்க குத்தி தச்சனம் கொண்ட திருவனந்தபுரம் அனந்த பத்மநாத சுவாமி கோவில் அப்படி எண்ணி நிலவரை உண்டே ஆ நிலவரை 7-8-10 நிலவரை ஏமா உண்டாது தாண்டில் முதல் 3 நிலவரை மட்டும்தான் எத்தி செக் செய்ய சூசை தாண்டில் தன்னு லெக்கில் பங்காரம் உண்டாது வைரம் வைடூரியம் புஷ்பராகம் கோமேதகம் விலை மதிப்பு மிக்க நவரத்தனாலாட நெண்டா உண்டே நான் எண்ணி வாண்டு தொங்கிலிச்சின்னு போய் உண்டு முதல் 3 நிலவரைகள் உண்டே சொத்துனே லெக்கைக்கு முடதலை அடுத்து உண்டே 10 நிலவரை எத்துண்டாருட்டே உலக அளவுல அன்னி நாட்டுல எண்ணி பங்காரம் எண்ணி சொத்து உண்டாயினோ தானிக்கு சமமையின பங்காறு மன திருவனந்தபுரம் அனந்த பத்மநாத சுவாமி கோவில் உண்டே அன்னி நாடே போய் உண்டு தான் எண்ணி மனம் காப்பாடுத்துவே அது மட்டும் காது வானளாவிய கோபுரங்கள் எந்த ஒரு குடி பெத்த குள்ளு கட்டிந்தேனி மனந்தா ராமேஸ்வரம் குடி கட்டிந்து மனந்தா
காளகஸ்தி குடிகட்டிந்தி மனந்தா, திருப்பதி குடிகட்டிந்தி மனவுதா, இட்டா தெலுங்கு மன்னர்கள் தமிழ்நாட்டு சேசின சேவை கொத்திக்கினத்திக்குகாது. சரி, இது அரசு சமயம்ல ராஜாக்கள் காலங்கள் நடிச்சுக்கொண்ட பழைய பாந்த சரித்திரங்களே மாட்டாடிக்கொண்டாமா மனமும் லேது. தான் அடுத்த தலைமுறையில் வச்சுன மனமும் கிராமல ஆட்சி அதிகாரங்கள கூக்கடிக்கணி மன மணிகாண்டு குடிக்கணி எண்ணி கிராமல மன பெத்தல எதிர்கனி உதவி சேசுண்டாரு, எண்ணி குடும்பம்னு பதக்கப்பட்டுண்டாரு, ஜாதி மதம் சூசினேரா, வாழ சின்ன பெத்தான்னு சூசினேரா, ஓரன்னர் போய் வாழ தைக்கிற உதவி அடித்த வாழ உதவி சேசி வாழ குடும்பால விளக்கேத்து பட்டிருந்தேன் மன கம்மாண்டுதான். அட்ட கொப்ப தனக்கு பத்தின கம்மாடிக்கு நேண்டே நிலைமை, வாழ வந்தவர்கள் வந்தேரிகள் வாழலாம் வாழக்கூடாது. இதன் ஏன் வச்சு இப்படியே மன நிலைமை போட்டு இருந்தா என்னட்டு எதிர்காலம் நிக்க பதினேழு தாடி பத்த போய் மன விடலுடைய நிலைமை ஏமே அரசியல் அநாதவை போது அநாதகளை போதும் மனமும் ஏன் ஒரு தகிர போய் அண்டி நெல் செய்யுன்ற பயம் ஆகிப்போம். நேண்டே மன அசட்டனி போட்டுச்சே நேலன்னு அம்மேஸ்துமே, ஏதோ ஒரு சிலர் பாகுண்டாரு ஒர்க் ஷாப் பெற்றுண்டாரு, ஏதோ பெரிய இண்டஸ்ட்ரியில் உண்டாரு, வேலை வாய்ப்பு அப்படின்ற விஷயம்தான் மனக்கு இங்க மேட்டு மன குடும்பானி மன கம்மரிக்கானி காப்பாடுனே காதினி அரசியல் அதிகாரானிக்கு மனம் ராவாருன்னுட்டே அரசியல் பலத்துடன் கூடிய அதிகாரத்துடன் கூடிய அரசு உத்தியோகானிக்கு மனக்கு ராவாருன்னுட்டே மன விடல் ஏன் செய்யாலா ஐஏஎஸ் ஐபிஎஸ் அட்டன்டே பெத்த பெத்த பதவிக்கு ராவாரா. இன்னைக்கு உதாரணிக்கு பாம்பனில் எடுத்து சொல்றேன்டா, நேண்டு வாழ மணல் விட நின்ற புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தில் வாழ்ந்துட்டார், நின்ற வாழ்ந்து நிக்க நின்ற பெற்றெடுத்த தள்ளியாரு, பாப்பான் பாப்பான்ட்ட அந்த திட்டி பண்ணி கேவலம் தேசிக்கிட்டாரு. ஐநாலும் கூட எந்த பெத்த நிறுவனம் கொண்டாரு, சரி ஆ நிறுவனால பணியை செய்து வெய் மனுஷி கொண்டு ஆ வெய் மனுஷினி ஆப்ரேட் செய்ய கீ போஸ்டிங் உண்டே ஒரு பாப்பனாட்டுதான் உண்டாட்டு. காரணமேமே வாழ வாழ்க்கை முறை காயத்ரி ஜபம் சந்தியா வந்தனம் இட்ட பாம்பனாள் வாழ்க்கை முறை பக்தி நெறியில போயிருந்தா நினைச்சுதா எந்த புறக்கணிச்சினாலும் நேண்டு வாழ் நம்பர் ஒன்று கொண்டாரே காதுனி வாழ் போராட்டம் செய்யல, கொடி வெட்டல, கோஷம் வைக்கல, அரசாங்கத்துக்கு எதிர்கொண்டு ஏமி செய்யல, ஏமினே செய்யக்கொண்டா வாழ் ஏன் செய்யறன்ட்டே வாழலோகனே ஒரு முயற்சி, வாழலோகனே ஒரு தவம், வாழலோகனே ஒரு யோகம் வாழ் சேசி நான் அந்திரு மஞ்சி வைத்த கொண்டாருட்டே அதே ஃபார்முலானு மனம் இம்ப்ளிமெண்ட் செய்யலாட்டே தான் நோக்கம். ஆ நோக்கத்தோடுதான் மன ரேணுகாதேவி படாலு அந்திரி இட்டியாட இச்சி ஆ அம்மனு மீறு வழிபாடு செய்யண்டா, தேவன் நீ மொக்கண்டா, மொக்கேதானி மட்டு காது ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐசிஎஸ் அறிவே விடலுக்கு ஓரன்ன உன்னேருன்ட்டே ஈ வீடியோன்னு சூசுக்குண்டேனப்பட கூட தீனில் மன நம்பர் நெய்ச்சு உண்டான ஈ நம்பர்ல கைடன்ஸ் அயினாலும் சரி மெட்டீரியல்ஸ் அயினாலும் சரி ஃபைனான்ஸ் அயினாலும் சரி டெல்லியில் மனக்கு காவல்சினாலும் அன்னி வகையான உதவி செய்யதானிக்கு தயார் கூடாது. மனம் ஏன் செய்யாசிந்திட்டே ப்ளஸ் டூ சேதமே பெட்டா ஐஏஎஸ் சேதமே தானிக்கு எட்ட ப்ரிப்பேர் காவாலா, டிகிரி சேதமே பெட்டா ஐஏஎஸ் ராசியே தானிக்கு எட்ட தனது தயார் சேசுக்கோவாலாட்ட அனை விவரம் மீக்கு தெரிசினேதானிக்கு வாழ்ந்து கைடன்ஸ் சேதானிக்கு தயார் கொண்டாரு. ஒகட்டி ரெண்டாவது புஸ்தகம் தீசானிக்கு நான் தகிர காசு லேது கவலனே படத்தண்டா, ஜஸ்ட் நான் ஃபோன் செய்யண்டா, நேன் டெல்லியில் மாட்டாடி மீக்கு புஸ்தகம் தீசி சேதானிக்கு ஐநா ஏற்பாடு நேன் சேசிச்சேனா. அதே மாதிரி கானா கம்மவர் அசோசியேஷன் ஆஃப் நார்த் அமெரிக்கா கேஏஎன்ஏ வாழ் ஏன் காவலம் மிகிட்டு அடிக்காரு மணலன் ஏழுண்டி போயினால மஞ்சு விதங்க பாக்கு பத்திக்கணுன்றாரு, மீக்கு ஏன் காவலம் ஏன் செய்யலான்ட்டு அடிக்காமோ ஏன் காவலான்ட்டு செப்பேதானி கூட மனக்கு ஏமே தருவங்கள இங்கமேட்டு மனம் ஏன் செய்யமாட்டேன். மா பிடல் ஐஏஎஸ் சரிமேறு ஏழுண்டே கம்ம பிடல் ஐஏஎஸ் மீறு ஃபைனான்ஸ் செய்யண்டான் வாழ தயாராக உண்டாரு. அடுத்தடுத்து இங்க மன சின்ன சின்ன உத்தியோகானிக்கு வச்சு பிரயோஜனம் இல்லையது, அரசாங்க உத்தியோகம்ல அதிகாரத்துடன் கூடிய அரசாங்க பதவிக்கு ராவாளன்ட்டே மனவன்னி ஒட்டு சேராலான்ட்டே ஒட்டு சேர்த்தேதே சாத்தியம். ஆடாடு ஆடாடு நெல்லிக்காய் மூட்ட மாதிரி ஒவ்வொரு பொருளாதார படித்திறன்ல ஒவ்வொரு உண்டாமோ ஓர்னி ஓர்னி சூசி மாட்டாடுது எனக்கு சிக்கு படிக்கணும் உண்டாமோ ஒரு ரோகலான தைக்கிறோம் மனநிச்சு உதவி அடம் அடக முடிஞ்சல ஆரோகலான தீக்கி வச்சு நீ ஏன் காவலான்னு அடிக்கிறது எனக்கு வாழதே இல்லை வேலை இல்லையது இட்டோ சிக்கல்னே போய்க்கணுட்டே மனக்காலம் முடிச்ச மனம் ஏமோ கொத்தி இருந்தால் உண்டே மன பாட்டு மனம் போடுச்சுமோ மன கெனகா மன விடல் பாட்டே பாட்டு மன சும்மா மன ஈ சமூகம்ல இட்டோ சமூகம்ல மன விடல் ஏன் கதிக்கு காரணம் மனசுக்காக போயாரு மன உண்டு மாதிரி மரியாதை வாழ் உண்டு முடிச்சுனா சக்தியும் உண்டேதானிக்கு அதின வாய்ப்பு நின்றா கம்மிதான் உண்டாது. மன பிடல் மணல் கூட கௌரவம் உண்டாலே மனம் இப்படி வாழ்க்கு மஞ்சு தோமதே செய்யாலா மஞ்சு இல்லு கட்டி இயாலா வாழ் கூகுண்டேதானிக்கு வாழ் சதிவேதானிக்கு வாழ் அன்னிட்டு ஒரு மஞ்சு எதிர்காலம் மனம் சேசியாலே வாழ்க்கு சதுவுனி சேதானிக்கு அதை வேறு வழி லேது சொத்து சுகம் சம்பாதிச்சு பெட்டுதே அது பிரயோஜனம் லேது. ரெண்டு தலைமுறை போய் மூன்றாவது தலைமுறையில் எந்த பெத்த சொத்துன்னு நான் ஏமா ஆகிப்போயே வேற வேற செய்தி மாறி போய லேதுன்னு லேகம்னே போடிச்சே சொத்து சுகம் சம்பாதிச்சேதானே காதினே மன பிடலுக்கு சதுவுன்னு சம்பாதிச்சேயண்டா. எது சேசினாலும் மன பிடல்னு சதம் பெட்டையாளா, எந்த கஷ்டப்படினாலும் மன சதம் பெட்டையாளா, ஆ சதுவு தான் பிடலுக்கு எதிர்காலம்ல முன்னேற்றானிக்கு அதின வழி கொண்டுனே காதினி அடுத்த தலைமுறை ஒரு
இப்படி மன்னிட்டு காடு போய்ட்டு ஒரு கலெக்டர் ஆகிப்போது ஆ கலெக்டர் ஆகின போய்ட்டு வம்ச வரலாறு பூரானே மாறி போகும். ஒரு பிட்டு கலெக்டர் ஆகினா கணக்கா ஆ பிட்டு இங்க எந்திரி பிட்டு உதவி செய்யச்சு. சட்டப்படி தர்மானிக்கு கட்டுப்படி மன தேவையில்லாத முறை மீறிய உரிமை மன எதிர்த்து உள்ள மன தகுதிக்கு மன தரானிக்கு மன யோகிதைக்கு இதை மாறுக உதவி ஆ பிட்டு மனக்கு சேர்த்தே மாவட்ட கம்மாள் அந்திரினே நின்றார மச்சி விதங்கிற முடிஞ்சு மன நோக்கம் ஏமிட்டு உண்டாருன்னு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அட்டே ஒகே நோக்கத்தோடு இங்கா ஒரு ஐதேழு மன கஷ்டப்படி சிரமப்படி கம்மவார் கல்ச்சுரல் அகாடமி கம்ப சங்கம் மாத இதழ் கம்ப சங்கம் யூடியூப் சேனல்ல ஜஸ்ட் ஒரு 5 நிமிஷம் மீறு தினம் கான்சன்ட்ரேஷன் சேசி இனி ஒரு தொடர் முயற்சி சேர்த்துவிட்டே மன தாத்தா பாட்டி எந்த கௌரவங்கத்தோடு அந்தஸ்து தோடுக்கு மரியாதை தோடுக்கு பத்தினாரோ ஆ வாழ்க்கை முறைன்னு மன எதிர்காலம்ல மனம் விச்சேசி போயினாட்டன பெருமை மனக்கு உண்டு. அது காதுனி மன விட்டனே உண்டேசி மன எதிர்காலாన్ని சூடகொண்டா மன பசிபிடல மன சரிங்க சூடகொண்டா ஏமோ தொழில் చేస్తే సంపాదించితిని సొత్తు చేసి పెట్టితిమిటనే లిమిట్ల మనం ఉండేస్తిమంటే మన బిడలు వాళ్ళకై ఎదుర్కాలం నిండా కొడుముగ పోడుసి అరసు అరసేయలకు సూళ్ళలై మనకు నేండే సాధకంగా లేదంటే రేపు ఏం కాబోయి అటువంటి యోసన చేసినప్పుడు కొద్ది భయంగా ఉంటుంది. ఆ భయాన్ని మనసులో పెట్టుకుని మన కుటుంబం మన బిడలంటనే విషయాల్లో మనం అందరూ ఒట్టుకు చేరి ఒక కమ్మ కల్చరల్ అకాడమీ అటంటనే ఒక విషయానికి మీ ఉదవి మీ సపోర్ట్ మీ గైడెన్స్ కావాలా అటంటనే ఒకే కురికోలతోడుగా ఆ వేండుదలతోడుగా ఇప్పుడు నేను మాటను నిరేవు చేసుకున్నాను. ఇంకో సందర్భాల్లో మనం వేరేదన్న విషయం మాట్లాడచ్చు. నమస్కారం, అందరికీ నన్రీ.